நான் உங்க வசன் TTF எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா நம்ம சென்னையில இருக்கோம். அண்ட் வந்து எங்க கிளம்பிட்டோம்னு வந்து பண்ணா நம்ம கோயம்புத்தூருக்கு கிளம்பிட்டோங்க. ஏதோ கோயம்புத்தூருக்கு போறது, அதாவது கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு வர்றது, சென்னையில இருந்து கோயம்புத்தூர் போறது வந்து பண்ண ஏதோ டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு வர்ற மாதிரி இருக்கு. அடிக்கடி வந்து பண்ணா நாங்களும் போறோம். இப்போ வந்து சென்னையில இருந்து எதுக்காக கிளம்பிட்டோம்னு வந்து பண்ணா நம்ம பிரவீன் மாப்பிள்ளைக்காக தான். மாப்பிள்ள பிரவீன் அண்ணா வந்து பண்ணா பெங்களூர் இருக்காருன்னு தானே சொன்னேன். அவருக்கு என்னடா கோயம்புத்தூர்ல வேலை அப்படின்னு வந்து பண்ணா நம்ம பிரவீன் அண்ணா வந்து பஞ்சாப் கிங்ஸ்க்காக நெட் பவுலரா இருந்தாருங்க. பஞ்சாப் கிங்ஸ்ல நெட் பவுலரா இருந்தாலும் கர்நாடகா ஸ்டேட்டுக்காக அண்ணா ஆடிட்டு இருந்தாரு. இப்போ வந்து கர்நாடகா ஸ்டேட்ல NOC வாங்கிட்டு நம்ம தமிழ்நாடு டீமுக்காக ஆட போறாரு. அதாவது தமிழ்நாடுக்காக ஆட போறாரு. என்ன டீம் ஏது டீம் அப்படிங்கறதெல்லாம் வந்து பண்ணா பொறுமையா நாங்க அப்டேட் பண்றோம். ஏன்னா அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. ஸோ வந்து இன்னைக்கு வந்து அங்க மீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அண்ட் வந்து பண்ணா நமக்கும் வந்து பண்ணா பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க. இன்னும் பாஸ்போர்ட் வந்து சேரல. ஸோ அது வந்து பெண்டிங்ல போட்டு வச்சிருக்காங்க. நம்ம எதனால பெண்டிங் ஏது அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் அகைன் வந்து கோயம்புத்தூர்ல போய் விசாரிச்சுட்டு வரணும். ஸோ அதுக்காக தான் இதெல்லாம் ஒரு ரீசனுங்க நாங்கள் கிளம்புறதுக்கு. ஸோ வந்து சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அண்ட் வந்து எந்த வண்டியில போக போறோம்னு வந்து பண்ண போன vlog பார்த்த எல்லா TTFக்கும் தெரியும். நம்ம வெர்சஸ் 1000 கவாசக்கியில தான் ஜாலியா சுத்திட்டு இருந்திருப்போம். வெர்சஸ் 1000 சொல்றதை விட குட்டியானன்னு சொல்லாங்க. உண்மையாவே அப்படிதாங்க இருக்கு பாக்குறதுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் தட்டிட்டுக்கோங்க. ஓகேங்க, வாங்க பைக் எடுத்துட்டு பார்க்க ஆரம்பிக்கலாம். TTF டைம் எவ்வளோ ஆச்சுன்னா 6:33 ஆச்சுங்க. ஸோ வந்து நம்ம வீட்டிலேருந்து புறப்பட்டாச்சு. நேராக வந்து பண்ணால் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூகுள் மேப் போட்டிருக்கேன். எதனாலன்னு வந்து பண்ணால் அதெல்லாம் நான் வண்டியில் போகும்போது சொல்கிறேன். மாமா போயிட்டு வரோம் மாமா. டே வாசா இவருங்கடா இங்கன்னா இவரை வந்து நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோங்க. சிரிக்காத மாமா, நான் ஓட்டுற மாதிரி சொன்னேன். அதாவது வந்து பண்ணால் மாமாவை வந்து வெளியே எடுத்தோடனே நான் கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா மறுபடியும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, கொஞ்ச நாள் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் வந்து பண்ணால் நம்ம டேரக்டர்னாவும் நம்ம கூட தான் இருந்தார். ஏன்னா காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்ததுக்கப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டார். அண்ட் வந்து எங்களுக்காக வேண்டுதல்லாம் வச்சுருந்தார். ஓகே, நான் பார்த்து பத்திரமா இருங்க. டேட்ஸ் மயிலே பார்த்து பத்திரமாரு. ஸோ வந்து தம்பியை வந்து பண்ணால் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, நல்லா யோசிச்சு பாருங்கள். ஸோ வந்து கடலூர் மீட்டப்பில் வந்து பண்ணால் நம்மளோட TTF தான் இவர். ஸோ வந்து இந்தளவுக்கு ஒரு வெறித்தனமான TTFங்க. ஸோ வந்து என் கூடயே வந்து ஆக்சுவலி வந்து இவங்க நம்ம இந்தியா கிளிச்சில் வந்து நம்ம டயாட் ஃப்ரெண்ட்ஸை மட்டும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து தம்பியும் சர்ப்ரைஸாக வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே எங்கள் கூடயே வந்துட்டாங்க. மொத்தமாக 5 தம்பிங்க வந்திருந்தாங்க. 5 தம்பிங்களுமே இருக்க சொன்னேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எல்லாருக்கும் ஒவ்வொரு வேலை, அதனால எல்லாம் ஒரு பக்கம் கிளம்பிட்டாங்க. இவங்களுக்கு மட்டும் வேலையே இல்லைன்னா சரி என் கூட இருந்தான்னு வச்சுக்கிட்டேன். சரி மாமா போயிட்டு வரேன், பார்த்து பத்திரமா இருங்க. இங்கேயும் எந்த வாயும் விட்டுட்டு இருக்காதீங்க, ஓகேவா? சரி நான் போயிட்டு வரேண்ணா, பார்த்து பத்திரமா இருங்க. லவ் யூ ஸோ மச். என்னப்பா வண்டி ஆஃப் ஆகுது? ஆன் ஆகுது. ஓகேடா, பார்த்து பத்திரம். ஹேரா ஹேரா ஓகே. காற்று இல்லையா? ஏய் பஞ்சரா மறுபடியுமா? ஆட போங்க. ஆரம்பிக்கும் போதே சம்பவத்தில் போனால் எங்கெங்க போகிறது? எப்படிப்பா ஏர் கம்மியாகும்? நேற்று தான்ப்பா பஞ்சர் போட்டேன் நான். சரி போயிட்டு வரேன், பாய். பாய் ப்ரோ. பட் எனக்கு தெரிஞ்சு பஞ்சர் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பஞ்சராக இருந்திருந்தா இப்போ வண்டி ஓட்டும் போதே வந்து அப்படியே கொஞ்சம் ஆடிக்கிட்டே தான் இருந்திருக்கும். அண்ட் வந்து நமக்கு பின்னாடி வேறு நம்ம பிரவீனா வேறு உட்காந்துருக்காருல, அப்போ சொல்லவே வேணாம். அன்றைக்கி ஒரு நாள் பஞ்சர் ஆச்சுங்க. ஸோ வந்து சுத்தமாக வண்டியை வந்து ஓட்டவே முடியல. வண்டி வேறு மாடு மாதிரி இருக்குது. மாடுன்னு சொல்லக்கூடாது, ஒரு குட்டி யானை மாதிரி இருக்குது. கரெக்டாக கடை திறந்துருக்காங்கப்பா. பஞ்சரான்னு செக் பண்ணிவிட்டு அப்படியே ஏர்லாம் அடிச்சுட்டு அப்படியே கிளம்பிடலாம் TTF. அண்ணா லவ் யூ ஸோ மச். ஓகே, வேலையை இருக்கு போல அண்ணனுக்கு. நம்ம TTF சின்னத்தை காமிச்சிட்டு கிளம்பிட்டாங்கப்பா. அண்ணா அப்படியே காத்தடிச்சு பஞ்சராக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணி பாருங்கண்ணா. இந்த பைக் யாரோடதுன்னு வந்து பண்ணால் நம்ம VSK அண்ணா ஓடுதுங்க. நம்ம VSK அண்ணா ஓடுது தான் அப்படின்னு சொல்லி தெரியணும் அப்படிங்கிறக்காக நம்ம குட்டி யானையிலலாம் முன்னாடி ஓட்டுவாங்க பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி அவ்வளோ போட்டு ஒட்டி வச்சிருக்காரு. என்னங்கண்ணா? என்னண்ணா? டே லவ் யூ ஸோ மச். பார்த்து பத்திரம். பை. ஓகேண்ணா. லாரியா இது? எமர்ஜென்சி வண்டி மாதிரி. இதை மட்டும் VSK என்ன கேட்டாருன்னா என்ன பண்ணுவார்? ஓகேங்க, நான் பஞ்சர்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போக உங்களுக்கு vlog கண்டினியூ பண்ணுறேன். ஆக்சுவலி வந்து நம்ம பைக் பஞ்சர் தாங்க ஆயிருந்திருக்கு. எப்படியோ பஞ்சர் போட்டுட்டு அப்படியே இந்த அருமையான ஒரு அண்ணங்கிட்ட இருந்து விடைபெற்று செல்கிறோம். ஆனால் மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். மயில்குட்டி என் வீடியோலாம் தினமும் பாருங்கள், சரியா? பாய். ஸோ வந்து பாப்பா வந்து நம்ம TTF தாங்க. ஆனால் அண்ணனுக்கு தான் தெரியல நம்ம யாருன்னு. ஓ சரி. லவ் யூ ஸோ மச்ண்ணா. ஆமாண்ணா, நமக்கு வேலையே சரியாக இருக்குதுங்க. சரிங்கண்ணா, போயிட்டு வரேன். பாய், லவ் யூ.
பாய்டா மயிலு, பார்த்து பத்திரம், நல்லா படிங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் உருவாக்கிக்கோங்க. இப்போ தாங்க பஞ்சர் போட்டிருக்காங்க, அதனால டேர்னிங்லாம் டக்குன்னு பண்ணிடக்கூடாது, அதே மாதிரி ஓவராக த்ராட்டில் பண்ணிடக்கூடாது, வண்டி வழுக்கும். ஆல்ரெடி ரோடே வந்து பண்ணால் லைட்டாக ஒரு மாதிரி வழுக்கிற தன்மையாக தான் இருக்குது, கொஞ்சம் ஈரப்பசையோட. ஸோ வந்து எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னா ஜஸ்ட் 499 கிலோமீட்டர்ஸ் ஒன்லிங்க. ஸோ வந்து எக்ஸாக்டாக அப்படி தான் காட்டுது. ஆக்சுவலி எதுக்காக ஹாஸ்பிட்டல் போகணுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, எங்களுக்கு ரொம்ப வேண்டிய ஒரு உறவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உடம்பு சரியில்லை. சரி உங்ககிட்ட சொல்ல என்னங்க, தாயா பிள்ளையா பழகிறோம், உங்ககிட்ட சொல்கிறேன்னு என்னோடய தாய் மாமாவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் நடந்துருச்சு. சின்ன ஆக்சிடெண்ட் சொல்லக்கூடாது, கொஞ்சம் பெரிய ஆக்சிடெண்ட் தான். அவர் வந்து எக்ஸல் எப்போவுமே வந்து பண்ணால் நம்ம பைக்கர் ஃபேமிலி தாங்க உண்மையாகவே. எங்கள் அம்மாவாகட்டும் எங்கள் மாமாவாகட்டும் சும்மா வண்டி ஓட்டுறதில் பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து பண்ணால் எப்போவுமே எங்கள் மாமா கீர் பைக்லாம் சூப்பராக ஓட்டிகிட்ருப்பார். இப்போ வந்து பண்ணால் நம்ம கீர் பைக்கை சர்வீஸ் விட்டுட்டு நான் ஒரு எக்ஸல் வண்டியை வாங்கிட்டு அப்படியே வேகமாக வந்துட்டு இருந்திருக்காரு. பழக்க தோஷம் எப்போவுமே வந்து பண்ணால் கீர் கட் பண்ணுறதுலையும் பிரேக் அடிக்கிறதுலையும் தான் எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ வந்து எப்போவுமே கீர் பைக் கண்டினியூஸாக ஓட்டிட்டு எப்போவாவது ஸ்கூட்டி ஓட்டுறவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணால் நல்லா வேகமாக வந்துட்டு ஒரு டேர்னிங்கில் பிரேக் அடிக்க காலை கீழே டேப் பண்ணியிருக்காரு. கீழே தான் பிரேக்கே இல்லையே, அந்த வண்டியில் 2 பக்கம் தானே பிரேக்கு. ஸோ வந்து அப்படியே கொண்டு போய் விட்டு ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. ஆக்சுவலி நான் சின்ன பையனாக இருக்கும் போது இதே மாதிரி எங்கள் மாமாவுக்கு ஒரு வாட்டி ஆக்சிடெண்ட் ஆகிருக்குங்க. எனக்கு எங்கள் தாய் மாமானா அவ்வளோ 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 பிடிக்கும். அப்படி இருக்கும்போது மனசே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பண்ணால் சரி இன்றைக்கி மத்தியானம் தான் கிளம்புறதா இருந்துச்சு. அது போக மாப்பிள்ளைக்கு மீட்டிங்னு சொன்னாங்களா, திடீர்னு தான் சொன்னாங்க அந்த விஷயத்த. அதுக்கப்புறம் சரி மாப்பிள்ளை வா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பிட்டோங்க. அடா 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 என்ன அழகாக இருக்குது. காலையில் இந்த மாதிரி ஒரு வியூவை பார்க்கும்போது தாங்க மனசு நிறைவாக இருக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி மிஸ்ட்டை பார்த்தே ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்குங்க. அண்ட் வந்து இதை நான் எதிரே பார்க்கல மிஸ்ட் இருக்குன்னு சொல்லி, சர்ப்ரைஸாக இருக்குதுங்க மிஸ்ட்டு. அண்ட் வந்து நம்ம விஎஸ்கே நாவோட பைக் எப்படி நம்மக்கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கதை இருக்குங்க, நான் அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். எப்படின்னு வந்து பண்ணால் வேறு எப்படியும் இல்லைங்க. ஸோ வந்து நம்ம ரவீனா கூட பைக் ரைட் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ வந்து அவங்க கூட எந்த பைக் பிளான் பண்ணி வச்சுருந்தேன்னு பார்த்தீங்கன்னா S1000RR, டுக்காட்டி பனிகிலி அந்த மாதிரி பைக்கில் போகலாம். ஸோ வந்து சூப்பர் ஸ்போர்ட்ஸு அது செம்ம லுக்காக இருக்கும். அண்ட் வந்து பண்ணால் நம்மளும் சூப்பர் ஸ்போர்ட்ஸ் ஓட்டினது கிடையாதுல்ல. ஸோ வந்து அந்த பைக் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் எனக்கு தெரிஞ்ச பசங்கிட்ட நான் கேட்டேன் பைக்ஸு. ஸோ வந்து நம்மகிட்ட தான் அந்த பைக்கில் இல்லை. ஸோ வந்து பசங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, பாசா நீ பைக் எடுத்துகிட்டு போ, 3 நாள் வச்சுக்கோ, சந்தோஷமாக ஓட்டு, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் யூடியூப்பில் மட்டும் வீடியோ போடாது அப்படின்னாங்க. ஏமாப்பில் பைக்கே எடுத்துகிட்டு போன்ட்டு வீடியோ போட்டால் என்னடா பிரச்சனைன்னா, அது ஒன்றும் இல்லை, உங்கள் அண்ணனுங்க உன்னை வாட்ச் பண்ணிட்டே இருப்பானுங்க. ஸோ வந்து பைக்கில் வந்து இன்சூரன்ஸ் இன்னும் நான் கட்டல, உன்னை மட்டும் விட்டுருவாங்க, பைக்கை மட்டும் சீஸ் பண்ணிடுவாங்கப்பா, அதனால தான் அப்படின்னாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தவங்க பைக்லேயுமே ஏதாவது ஒரு சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் மாதிரி இருந்துச்சு. சரிப்பா சீக்கிரமாக கிளியர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். ஆனாலும் நம்மக்கிட்ட ஹயபுசா இருந்துச்சு. பட் ஹயபுசா வச்சு தான் நம்ம ஆல்ரெடி கண்டென்ட் மேக் பண்ணியிருக்கோமே. ஸோ வந்து நம்ம TTFக்கு ஒரு யூனிக்னஸ் கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி நம்ம குட்டியானி அண்ணங்கிட்ட கேட்டேங்க. எப்போவுமேங்க நம்ம விஎஸ்கேனா கிட்ட விஎஸ்கேனா யார் அப்படின்னு சொல்லி தெரியாதவங்க வந்து பண்ணால் அவங்களும் நம்ம TTF தான். ஸோ வந்து அப்படியே பார்த்து ரோட்டில் பார்த்து ஃப்ரெண்ட் ஆகி அப்படியே நாங்கள் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், அண்ணன் தம்பி அப்படின்னு சொல்லி. அண்ணங்கிட்ட எப்போ பைக் கேட்டாலுமே கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும், அதனால தான் நான் கேட்காமே இருந்தேன். அதுக்கப்புறம் கடைசியாக வந்து சரி அண்ணன் பைக்கே எடுத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்ட ஃபோன் பண்ணி பைக் கேட்டேன். உடனே வந்து வா தம்பி வீட்டில் இருக்க எடுத்துக்கோ அப்படின்ட்டாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா அண்ணன் வந்து ரொம்ப நாளாக பைக் ஓட்டாமல் வச்சுருந்துருக்காரு. அதனால பேட்டரி ஃபுல்லாக டவுனு. அதுக்கப்புறம் டோ பண்ணி ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டினா சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து பண்ணால் பைக்கில் வந்து ஸ்டாக் எக்ஸாஸ்ட் தான் இருந்துச்சு. நம்ம தான் ஸ்டாக் எக்ஸாஸ்ட் போட்டு அந்தளவுக்கு ஓட்டுறது பிடிக்காது. ஸோ வந்து ஏதாவது எக்ஸாஸ்ட் நோட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் பைக்கோட சவுண்டும் நமக்கு கொஞ்சம் லீகலாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கும் ஏதாவது புது பிரச்சனை வரும். அதனால நான் என்ன சொன்னேன்னா, ஆனால் நம்ம ஒரு ஸ்லிப் ஆன் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் அதுக்கு சூப்பராக ஒரு பதில் சொன்னாருங்க. என்னென்னு வந்து பண்ணால், ராஜா இது உன் வண்டி ராஜா, என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னார். சரி நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லிப் ஆன் வாங்கிட்டு வந்து அவரே தான் மாட்டி கொடுத்தாரு நைட்டு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஓட்டிட்டு தான் இருந்தோம், நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா கிளிச்சில் வந்து ஷூட்ஸ் எல்லாம் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஷூட்ஸ் எல்லாம் முடிச்ச உடனே வாவ் எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்க. அப்பப்போ ரோட்டையும் பார்த்துக்கணும், இல்லைன்னா எங்கேயாவது மிஸ் ஆகிடுவோம். பா பயங்கர அழகாக இருக்குப்பா, சுற்றியும் தண்ணிங்க, நடுவில் ரோடு. இவ்வளோ நாள் இந்த வழியில் தான் வந்திருக்கோம். பட் இந்த அளவுக்கு நான் ரசித்ததே கிடையாது. எங்கெங்கே பேசிகிட்டு இருந்தோம் அதான் நம்ம ஆக்சுவலி ரவீனாவை பார்த்துட்டு அவங்க கூட பைக் ரைட் பண்ணிட்டு இந்தியா கிளிச்சில் போய் ஷூட்லாம் பண்ணுறது தான் பிளானாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த பைக் எடுத்து ஜாலியாக போகும்போது வண்டி இப்படி போயிட்டுருக்குன்னா திடீர்னு வண்டி ஆஃப் ஆகுது, திடீர்னு ஆன் ஆகுது. ஸோ வந்து மீட்டர் ஆஃப் ஆகுது, மீட்டர் ஆன் ஆகுது, மீட்டர் ஆஃப் ஆகுது, ஆன் ஆகுது, ஆஃப் ஆகுது, ஆன் ஆகுது. இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா போன உலக பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஃபுல்லாக ரெடி பண்ணி செம்ம அட்ராசிட்டி போனோம். ஆனால் உண்மையாகவே சொல்கிறீங்க, செம்ம மெமரபுளான டேங்க அவங்க கூட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணது, பைக் ரைட் போனது எல்லாமே. அதனால தான் வந்து பண்ணா ஷி மேட் மை டே அப்படின்னு சொல்லி போட்டுட்டேன் கேப்ஷனு.
அது செம்மையாக இருந்துச்சுங்க அந்த டேவே. ஸோ வந்து வ்ளாக் பார்த்தவங்களாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடப்பாவிகளா, என்னப்பா இது, எப்போ பார்த்தாலும் இதே மாதிரியான நான் எங்கெங்கே போகிறது. அது நம்ம கொஞ்சம் வேகமாக ஓட்டுவோம் இல்லைங்க, அதனால வந்து பண்ணால் இந்த மிரர்ஸ் எல்லாம் டக்குன்னு கலண்டுருது. இந்த பைக்குன்னு இல்லைங்க, எல்லா பைக்லையுமே எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது. இப்போதைக்கு நல்லா டைட்டாக தாங்க இருக்குது. ஒரு 100 கிலோமீட்டர் போயிட்டு 100 கிலோமீட்டர் வரைக்கும் தாங்கிடும். 100 கிலோமீட்டர் போயிட்டு டூல்ஸ் எல்லாமே நம்ம சீட்டு கடியில் தான் இருக்குது. சீட்டு கடியிலேருந்து டூல்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே வந்து பண்ணால் ஜம்முன்னு ரெடி பண்ணிட வேண்டியதான். சப்போஸ் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நமக்கு தான் ஆன்லைன் கிளாஸ் இருக்கு. அண்ணனுக்கு ஒரு வீடியோ கால் பண்ணோம்னா எல்லாமே சொல்லுவார். அப்படியே வந்து பைக்கை சூப்பராக ரெடி பண்ணிடலாம். TTF செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதான், க்ரூஸ் கண்ட்ரோல் போட்டாச்சு, கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாக இருந்துக்கலாம். அண்ட் வந்து இன்றைக்கி விலாகில் வந்து கொஞ்சம் வியூ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எதனாலன்னு வந்து பண்ணால் சூப்பர் வியூ போட்டிருக்கேங்க. இது வரைக்கும் நான் சூப்பர் வியூ போட்டு பெருசாக ட்ரை பண்ணதில்லை. ஏதாவது ஒரு இதில் ட்ரை பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன், பட்டு நிறைய வாட்டிலாம் ட்ரை பண்ணதில்லை. ஸோ வந்து நல்லா இருந்துச்சுன்னா இதையே நம்ம கண்டினியூ பண்ணலாங்க. எப்போவுமே இந்த மாதிரி க்ரூஸ் கண்ட்ரோல் போட்டுட்டு ஓட்டும் போது கொஞ்சம் பார்த்து ஓட்டணும். மிஸ் ஆனோம்னா வண்டி பார்த்து நம்மளை இழுத்துட்டே போயிடும். மாப்பிள்ளை செம்மையாக இருக்குல்ல. எப்பா சென்னையெல்லாம் இப்படிதான்ப்பா இருக்கும். நீங்கள் காலையில் எந்திரிக்கிறது இல்லை, உன் வாழ்க்கையிலேயே இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் டைம் சன்ரைஸை பார்க்குறது. ஆமாம், அது ஏன் அப்படி பார்க்குறேன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நீ இவ்வளோ காலையில் எழுந்துச்சு கிளம்புறது. பைக்கோட எக்ஸாஸ்ட் நோட் சூப்பராக இருக்குங்க. ரொம்பவும் கத்தாமல் அமைதியாகவும் இல்லாமல் நல்லா ஒரு லைட்டான ஒரு ரோரிங்கில் நல்லா இருக்குங்க. ஸோ வந்து எல்லாருமே லைக் பண்ணுவாங்களே தவிர யாருமே வந்து பண்ணால் என்னடா இது அப்படின்னு சொல்லி யாருமே ஃபீல் பண்ண மாட்டாங்க. என்னது ரெக்கார்டிங் ஸ்டாப்புடா, ஏன்ப்பா ஸ்டாப் பண்ணிட்டீங்க? என்னையா இது, கிளம்பும் போது இத்தனை தடங்கள். பட் இந்த மாதிரி தடங்கள்லாம் நடக்குங்க. ஓகே, இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி நம்புகிறேன். ஓகே, ஜம்முன்னு பறக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சு நம்ம பைக்கோட எக்ஸாஸ்ட் நோட் உங்களுக்கு பெருசாக கேட்காதுன்னு தாங்க நினைக்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ யூஸ் பண்ணுற மைக் அப்படியே ஒரு நாய்ஸ் கேன்சலேஷன் மாதிரி வேலை செய்யுங்க. மேக்ஸிமம் எல்லா விண்ட் பிளாஸ்டையும் எல்லா நாய்ஸுமே கம்மி பண்ணி மைக் பக்கத்தில் என்ன அதிகமான சவுண்டு கேட்குதோ அதை மட்டுமே அப்சர்வ் பண்ணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் வேகமாக போகிறோம். ஸோ வந்து அப்படி இருக்கும்போது விண்ட் பிளாஸ்ட்லாம் ஹெவியாக வரும்ல, அந்த விண்ட் பிளாஸ்ட் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு செட்டிங் பண்ணியிருக்கேங்க. பட் வாய்ஸ் நல்லா தெளிவாக வரும். மேபி கொஞ்சம் விண்ட் பிளாஸ்ட் சவுண்டு கேட்கலாம், கொஞ்சம் எக்ஸாஸ்ட் நோட் கேட்கலாம், அவ்வளோதான். ஆனால் நான் மறுபடியும் ரெக்கார்டிங் ஸ்டாப்புடா, அடப்போங்க, எனக்கு ஃப்ரண்ட் கேமராவே வேணாம். வர இதுவும் ராசி இல்லாமல் போயிடுச்சு போல். பைக் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனாலங்க சின்ன கட்டெல்லாம் அடிக்க வாய்ப்பே கிடையாது. பைக்கே இவ்வளோ பெருசு இருக்குங்க, கிராஷ் கார்டு அதை விட பெருசாக இருக்குங்க. நீங்களே பார்த்தீங்களே நம்ம பஞ்சர் போடுறேன்னா என்ன சொன்னார்னு. தம்பி இது என்ன பைக்கா இல்லை லாரியாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கல்ல. டைம் வந்து எவ்வளோ ஆச்சுன்னா 7:32 ஆச்சு. நான் பார்க்குறது உண்மையாக பொய்யான்னு எனக்கு சத்தியமாக தெரிலங்க. செம்ம சில்லுன்னு இருக்கு. ஒரு ஊட்டி கொடைக்கானலில் வந்து ஒரு நார்மலான கிளைமேட் இருந்தால் எப்படி இருக்கும், அப்போவும் சில்லுன்னு தான் இருக்கும், நல்லா ஒரு மிஸ்டா அந்த மாதிரி இருந்துச்சுங்க. அதை தாண்டி வந்துட்டோம் அதுக்குள்ளே. இதோ அங்கெல்லாம் இன்னும் அதே மாதிரி தான் இருக்குது. மாப்பிள்ளை இது நம்ம எக்ஸ்பெக்டே துளி கூட பண்ணல தானே. என்ன மாப்பிள்ளை இவ்வளோ இது? என்ன சென்னை தானே, ஆனால் ஏதோ ஒரு இந்த கொடைக்கானல் ஊட்டி ஃபீல் வருது தானே. அப்படியே கொப்போ வெயிட் மாப்பிள்ளை ஏதாவது பனி புயலில் வந்து மாட்டிக்கிட்டோமா அண்ணா? ஏதாவது பனி புயல்ல வந்து மாட்டிக்கிட்டோமாண்ணா? நம்ம சென்னை தான் இது. சிரிக்கிறாரு மனுஷன். எதனால நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன்? எப்பவுமே இந்த வழி அப்படிதான் இருக்குமா? ரேரா? சென்னை போயிட்டுறேன். அப்படியேங்கப்பா சத்தியமா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுங்க அங்கெல்லாம். பிரவீன் அங்க பாரு பிரவீன், ஒண்ணு தெரியல. TTF சத்தியமாக என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நான் இது பண்ணதே கிடையாது. எத்தனையோ மிஸ்ஸில் ஓட்டியிருக்கேன், எவ்வளவோ ஜாலி பண்ணியிருக்கேன். ஒரு வெயில் காலத்தில் இதுவும் ஒரு மாதிரி ஹாட்டாக தான் இருக்குது நம்ம ஊர் சென்னை. ஸோ இந்த மாதிரி ஹாட்டான டைமில் அப்படியே அந்த மிஸ்டோடு வந்து அந்த சில்னஸ் மூஞ்சில் அடிக்கும் போது அப்படியே அவ்வளோ சுகமாக இருக்குங்க. வாவ், இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு இப்படி இருக்குன்னு வேறு தெரியலையேங்க. வைசர் மூடுனா சுத்தமாக ஒன்றுமே தெரிலங்க. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேங்க, ஒரு மேஜிக் மாதிரி இருக்குங்க. பா எவ்வளோ ஒரு பனி, இப்படி ஒரு பனி புயலாம் நம்ம சென்னையில். எனக்கு ரொம்ப நேரமாக டவுட் வந்துட்டே இருக்கு. அந்த அண்ணா சொன்னார் தானே மாப்பிள்ள ரேருன்னு. நான் என்ன நினச்சிட்டேன்னா, இப்போ கொஞ்ச நாளாக நைட்லேருந்து காலைல வரைக்கும் எடிட் பண்ணிட்டு காலைல தூங்கிட்டு மறுபடியும் நைட்டு ஃபுல்லாக சுற்றுறோம்ல. ஸோ அதனால ஊரே இப்படி மாறி போச்சு போல, நமக்கு தான் இது கடைசி வரைக்கும் தெரியல போல அப்படின்னு நினச்சிட்டேன். அதான் TTF இப்போ வந்து நம்மளை சுற்றி எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம ஃபோனில் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா கோப்ரோவில் என்ன தான் நம்ம காமிச்சாலும் ஃபோனில் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக தெரியும்.
பிச்சு உதருது கிளைமேட் உண்மையா. அப்பா மாப்பிள்ள ஹெவன் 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 ஹெவன், சத்தியமா சொல்றேன் இது ஹெவன் மாப்பிள்ள. அடா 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 அடா. அடா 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 அடா. அண்ணா பனி புயல் அடிக்குதா? பனி புயல், பனி புயலா இது? புரியல ப்ரோ. வீட்டுக்கு வரதா ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? சூப்பர் சூப்பர் சூப்பர். இல்லை ப்ரோ, ரைடு போயிட்டு இருக்கோம். அச்சோ, ரொம்ப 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 நன்றி ப்ரோ. சரி ப்ரோ, இது இந்த வழி இப்படி தான் இருக்குமா எப்பவுமே? ஓ ஆ ஓ சரி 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 சரி. இது வந்து ஆத்து பனியா? அதனால ப்ரோ நானும் எவ்வளோ வாட்டி இந்த மாதிரி ட்ராவல் பண்ணியிருக்கேன், பட் இந்த மாதிரிலாம் வந்தது இல்லையே ப்ரோ. இப்போ நான் கோயம்புத்தூர் கிளம்பிட்டேன் ப்ரோ. வீட்டில் எல்லாத்தையும் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க. ஓ சரி சரி சரி, கண்டிப்பாக வரேன் ப்ரோ. ஓகே ஓகே, பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். பார்த்து சேஃப் பாருங்க. லவ் யூ ஸோ மச். அண்ணனை பார்க்கும்போது இங்கேயே வாழக்கூடிய அண்ணன் மாதிரி தான் தெரிஞ்சார். ஏய் இது என்னப்பா ஒன் வேவா? அப்படி இது என்ன ஒன் வேவா இல்லை என்ன ஒன்றும் புரியலையே. எப்பா பனியில் ஏதாவது வந்து டொமார்னு தூக்கிட போதுப்பா நம்மளை. அந்த அண்ணனை பார்க்கும்போது இந்த ஊருக்காரர் மாதிரி தான் இருந்தார். ஸோ அதனால தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா சரி அவர்கிட்ட கேட்டால் தெரியுமே அப்படின்னு சொல்லி போய் பேச்சு கொடுக்கும்போது பார்த்தா நம்ம டிடிஎஃப் செம்ம ஹாப்பியாக போச்சுங்க. டைம் எவ்வளோ ஆச்சுன்னா காலையில் 8 மணி ஆச்சுங்க. ஸோ வந்து இன்னும் நமக்கு எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்குன்னா 431 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்டர் பக்கம் பைக் ஓட்டிட்டு வந்துட்டோம். எவ்வளோ தூரமாக வந்து பண்ணால் இதே மாதிரி மிஸ்டாக இருக்குது. ஸோ வந்து நான் என்ன நினச்சேன்னா கொஞ்சம் தூரம் தான் இந்த மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும்ப்பா அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தா போகிற வழி ஃபுல்லாமே இதே மாதிரி தாங்க இருக்குது. ஏதோ ஒரு அதிசயமாக இருக்கிற மாதிரி இருக்குது, உலக அதிசயம் மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. அண்ட் டிடிஎஃப் இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்கிறேன். ஹேண்டில் பார்லேருந்து கை எடுத்துட்டேன். ஏன்னா வந்து பண்ணால் க்ரூஸ் கண்ட்ரோல் மோட் போட்டிருக்கோம். ஸோ வந்து இந்த மோடோட இதை வந்து நான் செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா எந்த பைக்லையுமே நான் செக் பண்ணி பார்த்ததில்ல. அதனால தான் வந்து பண்ண செக் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன். அண்ட் வந்து நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கிட்டையுமே என்னென்ன கேட்பேன்னு வந்து பண்ணால் யாருமே இந்த மாதிரி தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. ஸோ வந்து இந்த மாதிரி கையை விட்டுட்டு ஓட்டுறது, ஸோ வந்து ப்ராப்பரான ரைடிங் கியர்ஸ் இல்லாமல் போகிறது, வேகமாக போகிறதெல்லாம் வந்து எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. காரணம் வந்து பண்ணால் இந்த ஃபீல்டில் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 3 இயர்ஸாக இருக்கும். ஸோ வந்து நமக்கு என்ன ஏது எப்படி அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். பட் ஈவன் யானைக்கே அடிசருக்கும் நம்மளாம் ஏமாத்துறோங்க. ஸோ வந்து நமக்கே மேபி அப்பப்போ ஏதாவது நடக்கக்கூட நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க, எல்லா விஷயத்தையுமே அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து நான் சொன்ன அந்த பழமொழி ஞாபகம் வச்சுக்கோங்க, யானைக்கே அடிசருக்கும். ஸோ வந்து இந்த லெஃப்ட் ஹேண்ட்லேயே தாங்க கண்ட்ரோல் பண்ணி ஓட்டிகிட்ருக்கேன். ஸோ வந்து ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணணுன்னா இப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நமக்கு கீரை மாற்றணும்னு தோணுச்சுன்னா கிளச்சு பிடிச்சாலே வண்டி வந்து க்ரூஸ் கண்ட்ரோல்லேருந்து ஆஃப் ஆகிடும். 5th கியர் செட் பண்ணுறோம், வண்டி ஓடுது, ஸ்பீடு ஏற்றுறோம். மாப்பிள்ள ரைட் கைக்கு வேலையே இல்லை மாப்பிள்ள. ஏய் அவ்வளோதான்ப்பா, மிஸ்ட்டு போக ஆரம்பிச்சிருச்சுப்பா. அடா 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 அடா, உண்மையாங்க என் வாழ்க்கையிலேயே இந்த ஒரு மெமரியை நான் மறக்கவே மாட்டேன். எப்படி இருந்துச்சு இல்லைங்க. டிடிஎஃப் ஒரே நிமிஷருங்க. அடி போடு, மறுபடியும் மிஸ்ட்டு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. டிடிஎஃப் எனக்கு தெரிஞ்சு நம்மளோட vlog ரொம்ப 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 பெருசாக வரும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா இவ்வளோ அழகான இடத்துல வந்து எனக்கு கேமரா ஆஃப் பண்ண தோணவே இல்லைங்க. எப்படிங்க ஆஃப் பண்ணுறது, இது ஏதோ உலக அதிசயம் மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பண்ணால் கேமரா ஆஃப் பண்ணவே தோணலை. ஸோ வந்து என்னால் முடிஞ்சால் ஒரே vlogல ஷார்ட் பண்ணி தர முடிஞ்சால் தரேன். அப்படி இல்லை வீடியோ பெருசாக தான் வரும் அப்படிங்கிற பட்சத்தில் 2 வீடியோவாக பிரித்து கொடுத்துட்றேங்க. ரொம்ப ஒரு ஃப்ரெஷ்ஷான ஏரு, ரொம்ப ஒரு க்ளீனான ஒரு ஏர் மாதிரி இந்த இடம் எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. அதாவது இந்த இடம்னா இந்த மாதிரி ஒரு பனி கூட ட்ராவல் பண்ணுற இந்த இதை சொல்கிறேன் நான். பொய் சொல்லக்கூடாது, ஆனால் இவ்வளோ நாள் அப்படி இல்லைங்க. ஸோ திருச்சி 240 கிலோமீட்டர்ஸ் அண்ட் வந்து நம்ம திண்டுக்கல் 348 கிலோமீட்டர்ஸ்ன்னு பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம். ஸோ வந்து ஃப்ரண்ட் கேமரா நல்லா தான் ஓடிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் நின்றுச்சுங்க. யா ரெக்கார்டிங் ஸ்டாப்டுன்னு வருது. என்னதான் ஏன் உனக்கு பிரச்சனை சொல்லியா? ஆக்சுவலி அப்படியே ஜாலியாக ரோட்டில் ஓட்டிகிட்டு வந்துட்டு இருந்தேங்க. ஸோ வந்து கொஞ்சம் வேகமாக போகும்போது வண்டி வந்து லைட்டாக உலட்டுற மாதிரி இருந்துச்சு. ஸோ வந்து வேறு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் காற்று கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு பஞ்சர் கடை வந்துச்சுன்னா அங்கே நின்னே செக் பண்ணுவோம். ஸோ வந்து செக்கே வந்து பண்ணால் அங்கே நின்று பண்ணலாம். இங்கெல்லாம் கொஞ்சம் மிஸ்ட்டு கம்மியாயிடுச்சுங்க. ஆனால் சொல்ல முடிய மாட்டேங்குதுங்க, மிஸ்ட்டு கம்மியாயிடுச்சுங்க, மிஸ்ட்டு முடிஞ்சு போச்சுங்கன்னு சொன்னோம்னா கொஞ்சம் தூரத்துலேயே மிஸ்ட்டு வந்துடுது. அங்கெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. பசி வேறு லைட்டாக எடுக்க ஆரம்பிக்குதுப்பா. வர்ற வழியில் ரோட்டோரமாக ஒரு கடையை பார்த்தேங்க. ஸோ வந்து இட்லி தோசை அந்த மாதிரி ஏதோ போட்டுட்ருக்காங்க போல். வண்டியை கம்முன்னு நம்ம அங்கேயே விட்டு சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி யூட்டன் போட்டு
அப்படியே அந்த கடையை நோக்கி போயிட்டு இருக்கோங்க. தோசை இருந்தால் வேற லெவலுங்க. இட்லி மட்டும் இருந்துச்சுன்னா கஷ்டம்தான். ஏன்னா நான் இட்லி பெருசாக சாப்பிட மாட்டேன். தோசைனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அக்கா தோசை இருக்காக்கா? தோசை இருக்குங்களா? தோசையெல்லாம் இருக்குது. ஜம்முன்னு வயிறார சாப்பிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பலாம். எஸ், காற்று கம்மியாயிடுச்சுங்க. அதே இடத்துல தான் மறுபடியும் பஞ்சர் போல். அக்கா என்னக்கா ரோடு ஃபுல்லாக பனியாக இருக்குது? அக்கா பனினா எந்த அளவுக்கு தெரியுமாக்கா? ஃபுல்லாக மூடிடுச்சு. சில்லுன்னு இருக்கு. கொடைக்கானல் ஊட்டியில் இருந்த மாதிரி இருந்துச்சுக்கா. ஒரு வாரமாக இப்படி தான் இருக்கா? நமக்கு தான் இத்தனை நாள் தெரியல மாப்பிள்ள. இன்னைக்கு நியூஸில் ஏதாவது போடுவாங்களாக்கா இந்த மாதிரி பனி புயல்னு சொல்லி? சூப்பர்க்கா சூப்பர்க்கா. பனி புயல்னு நார்மலாக போட்டால் நல்லாயிருக்கும். TTF வாசன் பனி புயலில் சிக்கி கொண்டாருன்னு போட்டால் வருத்தமாக தான் இருக்கும். மாப்பிள்ள நம்ம இதை யூஸ் பண்ணணும் மாப்பிள்ள. பாலாக்கலாம் முடி லைட்டாக கொட்டுதுங்க. ஸோ வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கவனிக்கணும். நம்ம அஜீஸ் மாப்பிள்ள வந்து பண்ணால் ஒரு ஹேர் ஆயிலை வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கான். இந்த ஹேர் ஆயில் தான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேங்க. ஓகேங்க. ஸோ அந்த ஃபுட்டெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அதுக்கப்புறம் வ்ளாக் கண்டினியூ பண்ணுறேங்க. எனக்கா புரியல. எல்லாரும் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க, என் கூட வந்து எடுத்துகிட்டு போகல. நன்றி நன்றி நன்றி. ஸோ வந்து அக்கா வந்து பண்ணால் எங்களுக்கு ஒரு காஃபி வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. பட் நாங்கள் வந்து பண்ணால் சண்டை போட்டு அக்காவுக்கு காசு கொடுத்துட்டு கிளம்புறாங்க. ஆக்சுவலி எவ்வளோ தோசைக்கா சாப்பிட்டோம்? நான் 2 தோசை, ஒரு ஆஃப் பாயில். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எத்தனை காஃபி? நான் எவ்வளோ காஃபி? 3 காஃபி இருக்குமா? அண்ணன் ஒரு காஃபி, நான் 3 காஃபிங்க. ஸோ வந்து குடிச்சிட்டோம். அதில் ஒரு காஃபி உங்களுக்கு ஃப்ரீ தம்பி அப்படின்னாங்க. இல்லைக்கா வேணாம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அக்கா கூட பேசிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. ஓகேங்க. மிச்சதெல்லாம் வந்து பண்ணால் பைக் எடுத்துகிட்டு போக போக வ்ளாக் கண்டினியூ பண்ணுறேன். நம்மளது யூடியூப் சேனலில் வரும்க்கா. நான் ஃபேஸ்புக்கில் இன்னும் இல்லைக்கா, க்ரியேட் பண்ணணும் சீக்கிரமாக. சரிக்கா போயிட்டு வரேங்க. அடா ஆமாப்பா, இது வேறு ஒன்று இருக்குல்ல. சரி போகிற வழியில் போட்டுப்போம். அதுக்கு வேறு மறுபடியும் கொஞ்சம் நேரம் டிலே ஆகும். அதுதான் பிரச்சனை. நான் எங்கே போனாலும் பார்த்து பத்திரமா போகணுன்னு மனசார ப்ரே பண்ணிக்கோங்க. உங்களை பார்த்து அந்த தெய்வீக கலை வருது. உட்கார் மாப்பிள்ள போகலாம். ஆக்சுவலி வந்து அக்காவுக்கு நம்மளை தெரிலைங்க ஃபஸ்ட் எடுத்தோடனே. அதுக்கப்புறம் நம்ம இங்கே உட்காந்துருந்தோமா, நம்ம பசங்க எக்கச்சக்கமாக ஒரு கிட்டத்தட்ட 10 பசங்க வந்திருப்பாங்க. வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. அப்புறம் அப்படியே டவுட் பட்டுட்டு, ஆனால் நான் யார் ஏதுன்னு எதுவுமே கேட்கல. அப்புறம் கடைசியாக எப்படியும் கண்டுபிடிச்சிட்டாங்க. பட் ஃபஸ்ட்டு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் நம்ம காஃபி குடிக்கிற கேப்பில் தான் நம்ம செல்லக்குட்டிங்கள்லாம் வந்தாங்க. அப்படியே செல்லக்குட்டிங்களை பார்க்கும்போது அக்கா கண்டுபிடிச்சிட்டாங்க. அண்ட் வந்து ரொம்ப ஸ்வீட்டாக நடந்துக்கிட்டாங்கங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஆனால் பஞ்சர் போடணுண்ணா. பஞ்சர் ஓகேங்க. ஸோ வந்து பஞ்சர் போட்டுட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போக போக vlog கண்டினியூ பண்ணுறேங்க. நான் டைம் எவ்வளோ ஆச்சுன்னா 10:15 ஆச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அதே அந்த டயர் கடையில் தான் இருக்கும். சரி இந்த வாட்டி வந்து பண்ணால் பஞ்சர் போட்டு சீக்கிரமாக அனுப்பிச்சிடுவாங்கன்னு தான் நினச்சிட்டு வந்தேன். பட் அண்ணா கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன். ஆனால் கிட்டத்தட்ட 2 வாட்டி ஆல்ரெடி நான் பஞ்சர் போட்டிருக்கேன்னா இது 3வது வாட்டி பஞ்சர் ஆகுதுன்னா ஸோ பார்த்து பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் அவங்க வீல் கழட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து ஏன்னா வீல் கட்டுறீங்க, அப்படியே டியூப்லெஸ் டயர் தானே இது. நான் என்ன பயந்துட்டேன்னா உள்ள டியூப் போட்டு கொடுத்துருவாங்களோன்னு பயந்துட்டேன். டியூப் உள்ள போட போகிறது இல்லை தம்பி, மஷ்ரூம் பேட்சுன்னு சொல்லி ஒன்று இருக்காமாங்க. ஸோ அதுதான் போட போகிறோம் அப்படின்னாங்க. ஸோ வந்து எவ்வளோ நேரம் ஆகும்னா அப்படின்னு சொல்லி கேட்டால் கொஞ்சம் லேட் ஆகும் தம்பி அப்படின்னாங்க. எப்படி போய் கோயம்புத்தூருக்கு போய் சேர போகிறோன்னு வேறு தெரியலங்க. ஸோ வந்து வண்டி இந்த கண்டிஷனில் இருக்குது. அண்ணா விஎஸ்கே என்ன எப்படி இருந்த பைக்கை இப்படி ஆக்கிட்டோம்ல. அதை விட பண்ணுந்தாங்க. அண்ணன் வந்து டயரை வந்து அதாவது வீலை வந்து இப்படி பண்ணிட்டு இருந்தாரா. எனக்கு வேற பயம், வீலு பெண்ட் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறது. இந்த வீலே வந்து பண்ணால் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக வருங்க. ஸோ அதனால் வந்து பண்ணால் நான் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே பக்குவமாக சொன்னேன். தம்பி நீ எதுக்கு கவலைப்படாதுப்பா, பத்திரமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அண்ணா இப்போ தானே பெருமையாக சொன்னேன். சத்தம் இது வரைக்கும் வருதுண்ணா. தம்பி நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சொன்னார். ஆனால் இப்போ டொப்புன்னு சவுண்ட் வருது. பட் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லைங்க, அவங்க பார்த்துப்பாங்க. எந்த வீல்னா சீக்கிரமாக பெண்ட் ஆகும்? அலாய் ஆகும், ஃபோக்ஸ் ஆகாதுல்ல. ஆனால் லுக்கு கம்மி. ஸோ வந்து அலாய் ஆகும், ஃபோக்ஸ் அவ்வளோ சீக்கிரத்தில் பெண்ட் ஆகாதுங்க. மனுஷன் எக்ஸாஸ்ட் கூட போடாமல் வச்சிருந்தாரு. எக்ஸாஸ்டையும் மாற்றியாச்சு. ஆனால் அந்த டைலாக் இன்னொரு டைம் கத்தி சொல்லுங்க. ஐயோ போச்சே. அண்ணன் என்ன சொன்னார்னா, நான் சும்மா நீ உட்காந்துட்டு இருந்தேன்னா என்னையும் ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னாரா. சரிண்ணா வாங்கண்ணா உட்காருங்கண்ணா அப்படின்னேன். அதுக்கு அண்ணன் இருந்துட்டு என்ன சொன்னார்னா, ஐயோ போச்சு அப்படின்னு சொன்னார். அதுவும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி சிரிச்சுக்கிட்டே இப்படி போஸ் கொடுத்துட்டு இருந்தாரு.
ஏன்னா 15 லட்ச ரூபாய் பைக்கு இப்படியா நிற்கிது, உங்களுக்கு சிரிப்பாக இருக்கா அப்படின்னு கேட்டால் உனக்கு தான் தம்பி வருத்தமாக இருக்கும், எங்களுக்கு சிரிப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நல்லா இருந்துச்சு. கஸ்டமர் வரும் இல்லைன்னா வேணா எடுத்துக்கலாம், நல்லா இருக்கீங்களா? ஓகே TTF இந்த vlog இதோட என் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த vlog ரொம்ப பெருசாக வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து இதுக்கப்புறம் நம்ம கோயம்புத்தூர் போவோமா இல்லை இவ்வளோ தடங்கள் ஆகுதே ரிட்டன் பைக்கை எடுத்துகிட்டு சென்னைக்கே போய் வண்டியை விட்டுட்டு ஃப்ளைட்டில் போயிடுவோமா அப்படிங்கிறது அடுத்த vlog நீங்கள் பார்ப்பீங்க. அப்படி இல்லைன்னா இங்கேயே எங்கேயாவது ரூம் எடுத்துகிட்டு இல்லை அடுத்த நாள் போகலாமா அப்படிங்கிறதையும் நீங்கள் நாளைக்கு vlogல தான் பார்ப்பீங்க. ஓகே இந்த vlog இதோட என் பண்ணிக்கிறேன். நம்ம வீடியோ வேறு சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் தட்டிக்கோங்க. கடமை போய் டேக் கேர், இவ்வளோ வேகமாக போய் சேவைப்பாங்க. அதே மாதிரி ஹெல்மெட் போட வண்டி எடுக்காதீங்க. பாய் TTF லவ் யூ கோ மிஸ் லாட்ஸ் பார்த்து பாருங்க, சேஃப் பாருங்க. லவ் யூ.